வணக்கம். நலம்பெறும் முதிரைகள் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது சூரியமணி முதிரை. சூரியமணி முதிரை என்பது நம்மளுடைய நுரையீரலையும் அது தொடர்பான நோய்களையும் எளிமையாக சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான முதிரை. இந்த முதிரை தெரிந்து வைத்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சளி பிடித்தாலும் கவலை இல்லை, இருமல் வந்தாலும் கவலை இல்லை. ஏனென்றால் உடனடியாக சரி செய்து கொள்ள முடியும். 4 நாட்கள் 5 நாட்கள் காத்திருக்க வேண்டியதில்லை. முதிரை செய்த உடனேயே உங்களுக்கு பலன் தெரியும். இந்த முதிரையினுடைய முக்கியமான பலன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சளியை, அதாவது நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றக்கூடிய ஒரு நல்ல முதிரை. இரண்டாவது, வறட்டு இருமல், தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய கரகரப்பு, மார்பில் ஒரு அழுத்தம், இது எல்லாத்தையுமே சரி செய்யும். இந்த முதிரை செய்வதன் மூலமாக நாம் சுவாசம் சீராக மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி செய்கிறது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய கை விரலில் சுண்டு விரல், வலது கையினுடைய சுண்டு விரலை கொண்டு வந்து பெருவிரலினுடைய அடியில் அப்படி வச்சு பெருவிரலை இப்படி அது மேலே கரெக்டாக மூடிக்கணும். தூரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இடது கையினுடைய பெருவிரலை கொண்டு வந்து உங்களுடைய இந்த பெருவிரலுக்கு மேலே, அதாவது இடது கையினுடைய பெருவிரலினுடைய அடியில் வலது கையினுடைய பெருவிரல் வந்து அப்படி தொற்றுக்கணும். அப்படியே கையை வந்து இப்படி மூடிக்கணும். மற்ற 4 விரலும் வலது கையினுடைய பின்பக்கம் இருக்கணும். இடது கையினுடைய 4 விரல்களும் வலது கையினுடைய பின்பக்கமும், வலது கையினுடைய 3 விரல்களும் இப்படி வெளியில் நீட்டிகிட்டும் இருக்கணும். இந்த முதிரையை வந்து நீங்கள் இப்படி தொடையில் வச்சுக்கலாம், மடி மேலே இப்படி வச்சுக்கலாம். இந்த முதிரைக்கு பெயர் சூரியமணி முதிரை. சாதாரணமாக இப்போ சளி பிடிக்காமல் அல்லது உடம்பில் வந்து ஒரு நீர்த்தன்மை குறைவாக இருக்கும்போதோ இந்த மாதிரி முதிரை பண்ணிங்க அப்படின்னா உடனடியாக தாகம் வரும். வாயெல்லாம் அப்படியே உலர்ந்து போகும். அது உதடெல்லாம் அப்படியே வந்து ட்ரையாக இருக்கும். நீங்கள் இப்போ இந்த முதிரை செஞ்சு முடித்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். இந்த மாதிரி தண்ணி குடிக்கும்போது என்னென்னா உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகள் எளிமையாக வெளியேறும். இப்போ உடம்பை வந்து உஷ்ணப்படுத்தும் இந்த முதிரை. சூரியமணி முதிரை எப்படி செய்கிறதுன்னு மறுபடியும் ஒரு தடவை பாருங்கள். உங்களுடைய வலது கையினுடைய பெருவிரலினுடைய அடிப்பகுதியில் வலது கையினுடைய சுண்டு விரலை கொண்டு வந்து அப்படி வைக்கணும். வச்சு ஒன்றன் மேல் ஒன்று நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இப்படி சரி பண்ணிடணும். மற்ற 3 விரல்களும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டு இப்படி நேராக இருக்கணும். இடது கையினுடைய பெருவிரலினுடைய அடிப்பகுதியில் வலது கையினுடைய பெருவிரலை கொண்டு வந்து வச்சு இடது கையினுடைய பெருவிரலை வந்து வலது கையினுடைய பெருவிரல் மேலே ஒரே நேர்கோட்டில் அப்படி வைக்கணும். இடது கையினுடைய மற்ற 4 விரல்களும் வலது புறங்கை மேலே அப்படி இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் இறுக்கமாக அந்த 3 விரல்களில் மட்டும் ஒரு அழுத்தம் கொடுங்கள். இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும் பொழுது துடிப்பை நீங்கள் உணர வேண்டும். 3 விரல்களிலும் சேர்த்து ஒரே மாதிரி அந்த ரிதமிக் பல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரே மாதிரியான துடிப்பை நீங்கள் உணர வேண்டும். அப்படி உணர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த முதிரை வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இந்த சூரியமணி முதிரையினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மார்பு சளிக்கு உபயோகமான ஒரு முதிரை. பீனிசிய நோய்கள் என்று சொல்லக்கூடிய காது, மூக்கு, தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த நீர்க்கோர்வைக்கு இது ஒரு அருமையான முதிரை. அடுத்தது பார்த்திங்கன்னா, உங்களுடைய சுவாச கோளாறுகள் சரியாகும். இந்த முதிரையினுடைய பலன்கள் மிக மிக அதிகம். ஏனென்றால் மனிதனில் கபமே குற்றம் அப்படின்னு ஒரு சித்தர் பாடல் இருக்குது. அதாவது இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மனித உடலானது அழியக்கூடிய வாய்ப்பு வருமானால் அதற்கு சளி என்று சொல்லக்கூடிய இந்த கபமே முக்கியமான காரணமாக அமையும் அப்படின்றது சொல்லி வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கபத்தை அறுக்கக்கூடிய ஒரு முயற்சி இந்த முதிரை. இந்த முதிரையின் பெயர் சூரியமணி முதிரை. இந்த முதிரை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்கள் ஆயுளை நீட்டிக்கக்கூடிய வழிமுறை கூட உருவாகும். அதை நீங்கள் முறையாக பயிற்சி செய்து வர வேண்டும். இந்த முதிரை செய்வதன் மூலமாக உடம்பில் வந்து சூடாகும், முக்கியமாக நுரையீரல் பகுதியில் சூடாகும். அதனால் இது அதிகாலை நேரத்தில் செய்தால் அதிக பலன்கள் தரும். காலையில் 5 மணி முதல் 7 மணி வரை நம்மளுடைய நுரையீரல் வேலை செய்யக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இந்த முதிரை நீங்கள் செய்ய ஆரம்பித்தால் அதிகமான பலன் தரும். தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த நுரையீரலுக்கு ஒரு பலமும் கிடைக்கும். இந்த முதிரையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்க வேண்டும். ஏனென்றால் மனிதனில் கபமே குற்றம் என்ற ஒரு சதி இருக்கிறது. அந்த சதியை நாம் அனைவரும் வெல்ல வேண்டும் என்றால் சில தந்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த சூரியமணி முதிரை மிக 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 உபயோகமான ஒரு முதிரை. அனைவரும் நலம் பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.